அன்பானவர்களே, மிஸ்பா மிஷன் சென்டர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு அடியேன் எழுதின உண்மை துதிப்பு என்ற புத்தகமானது இதுவரை 7000 பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் இது விநியோகிக்கப்பட்டு அநேகர் இதை படித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வருகிறார்கள். அதற்காக நான் தேவனை சொல்கிறேன். சில இடங்களில் சில மக்களால் இதை படிக்க முடியவில்லை, சிலருக்கு இது கொண்டு போய் நான் சேர்க்க முடியவில்லை. ஆகவே இதை வீடியோ வாயிலாக இன்று இதை நாங்கள் ஒளிப்பதிவு செய்து உங்களுக்கு அனுப்ப நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த புத்தகத்தை நீங்கள் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், இதை கேளுங்கள், கேட்டு கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் எங்களுக்கு செய்வதெல்லாம் இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுது, அப்படி பதிவு செய்யும் பொழுது அது நிமித்தமாய் தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த உண்மை துதிப்பு என்ற புத்தகத்தில் 560 துதிகளை நான் வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு வம்ச வரலாறுடைய இயேசு கிறிஸ்துவை உம்மை துதிக்கிறேன். என் பாவங்களை நீக்கி ரட்சிப்பவரே உம்மை துதிக்கிறேன். இம்மானுவேல் என்கிற நாம உடையவரே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உம்மை துதிக்கிறேன். நட்சத்திரங்களை கொண்டு சாஸ்திரிகளை வழிநடத்தினவரே உம்மை துதிக்கிறேன். சொப்பனத்தின் மூலம் எச்சரித்தவரே உம்மை துதிக்கிறேன். தேவ ஆவியே உம்மை துதிக்கிறேன். நேசகுமாரனே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய குமாரனே உம்மை துதிக்கிறேன். சாத்தானை விரட்டியவரே உம்மை துதிக்கிறேன். சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்ற வந்தவரே உம்மை துதிக்கிறேன். பரமண்டலத்திலே எங்கள் பிதாவே உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தருபவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னிப்பவரே உம்மை துதிக்கிறேன். எங்களை சோதனைக்குட்படாமல் தீவின்று எங்களை ரட்சித்துக் கொள்பவரே உம்மை துதிக்கிறேன். நம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பவரே உம்மை துதிக்கிறேன். பிசாசின் ஆவிகளை நமது வார்த்தையினாலே விரட்டினவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் நோய்களை சுமந்தவரே உம்மை துதிக்கிறேன். காற்றையும் கடலையும் அதட்டினவரே உம்மை துதிக்கிறேன். பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தவரே உம்மை துதிக்கிறேன். மணவாளனே உம்மை துதிக்கிறேன். தாவீதின் குமாரனே உம்மை துதிக்கிறேன். எங்கள் மேல் மனதுருகியவரே உம்மை துதிக்கிறேன். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவரே உம்மை துதிக்கிறேன். இளைப்பாறுதல் தருபவரே உம்மை துதிக்கிறேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றவரே உம்மை துதிக்கிறேன். தேவாலயத்திலும் பெரியவரே உம்மை துதிக்கிறேன். நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்கிற பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காலும் இருப்பவரே உம்மை துதிக்கிறேன். யோனாவிலும் பெரியவரே உம்மை துதிக்கிறேன். சாலமோனிலும் பெரியவரே உம்மை துதிக்கிறேன். வாயை ஊமைகளினால் திறந்தவரே உம்மை துதிக்கிறேன். மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துபவரே உம்மை துதிக்கிறேன். மனுஷகுமாரனே உம்மை துதிக்கிறேன். கச்சனுடைய குமாரனே உம்மை துதிக்கிறேன். கடலின் மேல் நடந்தவரே உம்மை துதிக்கிறேன். பரமபிதாவே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே உம்மை துதிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்துவாகிய இயேசுவே உம்மை துதிக்கிறேன். பிதாவின் மகிமை பொருந்தினவரே உம்மை துதிக்கிறேன். அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பவரே உம்மை துதிக்கிறேன். மறுரூபமானவரே உம்மை துதிக்கிறேன். சூரியனைப் போல பிரகாசித்தவரே உம்மை துதிக்கிறேன். ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறேன். நல்ல போதகரே உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன். மனதுருகியவரே உம்மை துதிக்கிறேன். சாந்த குணமுள்ளவரே உம்மை துதிக்கிறேன். தாவீதின் குமாரனே உம்மை துதிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று உம்மை துதிக்கிறேன். சத்தியமுள்ளவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதித்தவரே உம்மை துதிக்கிறேன். முகதாட்சணியம் இல்லாதவரே உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமின் தேவனே உம்மை துதிக்கிறேன். ஈசாக்கின் தேவனே உம்மை துதிக்கிறேன். யாக்கோபின் தேவனே உம்மை துதிக்கிறேன்.
ஜீவனுள்ளவருக்கு தேவனே உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு போதகராய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு குருவாய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகத்தின் மேல் வருகிறவரே உம்மை துதிக்கிறேன். வலுவாய் துணிக்கும் எக்கால சத்தத்தோட தமது தூதர்களை அனுப்புகிறவரே உம்மை துதிக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தையும் ஒளிந்து போவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறேன். மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடு கூட வருகிறவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையுள்ள சிங்காசனத்தில் வெற்றிருப்பவரே உம்மை துதிக்கிறேன். ரவி உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே உம்மை துதிக்கிறேன். சர்வ வல்லமையுடைய வலது பார்சத்தில் வெற்றிருப்பவரே உம்மை துதிக்கிறேன். வானத்தின் மேகத்தின் மேல் வருகிறவரே உம்மை துதிக்கிறேன். குற்றமில்லாத இரத்தத்தை உடையவரே உம்மை துதிக்கிறேன். யூதருடைய ராஜாவே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜாவே உம்மை துதிக்கிறேன். உயிர் எழுந்தவரே உம்மை துதிக்கிறேன். மரித்தோரிலிருந்து எழுந்தவரே உம்மை துதிக்கிறேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவரே உம்மை துதிக்கிறேன். உலகத்தின் முடிவு பறிந்து சகல நாட்களிலும் எங்களுடனே இருப்பவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்தரே உம்மை துதிக்கிறேன். வசனத்தை போதித்தவரே உம்மை துதிக்கிறேன். விசுவாசத்தை காண்கிறவரே உம்மை துதிக்கிறேன். பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உடையவரே உம்மை துதிக்கிறேன். ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். திரளான அற்புதங்கள் செய்தவரே உம்மை துதிக்கிறேன். காற்றை அதட்டினவரே உம்மை துதிக்கிறேன். கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றவரே உம்மை துதிக்கிறேன். உன்னதமான தேவனுடைய குமாரனே உம்மை துதிக்கிறேன். மரியாதையின் குமாரனே உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றவரே உம்மை துதிக்கிறேன். தேவனாகிய கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்த ஆவியே உம்மை துதிக்கிறேன். பாவிகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். கிரியை நடக்கின்றவரே உம்மை துதிக்கிறேன். அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினவரே உம்மை துதிக்கிறேன். நிந்தையை நீக்கும் கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். என்மேல் கடாட்சம் வைத்த கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய தேவனே உம்மை துதிக்கிறேன். யாக்கோபின் குடும்பத்தாரே என்றென்றைக்கும் அரசாளுபவரே உம்மை துதிக்கிறேன். அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தவரே உம்மை துதிக்கிறேன். வல்லமை உடையவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையானவர்களை செய்தவரே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்த நாமமே உம்மை துதிக்கிறேன். உம்முடைய இரக்கம் உமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதற்காக உம்மை துதிக்கிறேன். நம்முடைய உயர்த்தினாலே பராக்கிரமம் செய்தவரே உம்மை துதிக்கிறேன். இருதய சிந்தையில் அகந்தி உள்ளவரை சிதறடித்தவரே உம்மை துதிக்கிறேன். பலவான்களை ஆசனிலிருந்து தள்ளினவரே உம்மை துதிக்கிறேன். தாழ்மையானவர்களை உயர்த்தியவரே உம்மை துதிக்கிறேன். பசி உள்ளவர்களை நன்மைகளால் நிரப்புகிறவரே உம்மை துதிக்கிறேன். ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டவரே உம்மை துதிக்கிறேன். என்னென்றைக்கும் இறக்கச் செய்ய நினைத்தவரே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலை ஆதரித்தவரே உம்மை துதிக்கிறேன். இரக்கத்தை விளங்க பண்ணினவரே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின இரக்கத்தை செய்தவரே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்த உடன்படிக்கையை நினைத்தருளியவரே உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றியவரே உம்மை துதிக்கிறேன். என்னை பகைக்கிற யாவருடைய கைகளிலும் என்னை ரட்சித்தவரே உம்மை துதிக்கிறேன். ரட்சணியின் கொம்பே உம்மை துதிக்கிறேன். உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமே உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய மகிமையே உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகரே உம்மை துதிக்கிறேன். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலுக்கு மகிமையே உம்மை துதிக்கிறேன். ரட்சணியமே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பவரே உம்மை துதிக்கிறேன். எல்லாராலும் புகழப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்குபவரே உம்மை துதிக்கிறேன். சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே உம்மை துதிக்கிறேன். நசனாகிய இயேசுவே உம்மை துதிக்கிறேன். ஐயரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமையே உம்மை துதிக்கிறேன். உன்னதமானவரே உம்மை துதிக்கிறேன். மகா தீர்க்கதரிசியானவரே உம்மை துதிக்கிறேன். நீதிபரனாகிய தேவனே உம்மை துதிக்கிறேன். இருதயத்தின் யோசனையை அறிந்தவரே உம்மை துதிக்கிறேன். மனுஷனுடைய ஜீவனை ரட்சிக்கிறதற்கு வந்தவரே உம்மை துதிக்கிறேன். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன்.
துதிக்கிறேன். சாலமோனிலும் பெரியவரே உம்மை துதிக்கிறேன். யோனாவிலும் பெரியவரே உம்மை துதிக்கிறேன். பிழை கூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறேன். மன்னிக்க சொன்னவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுபவரே உம்மை துதிக்கிறேன். ஏசு ஐயரே உம்மை துதிக்கிறேன். நியாயம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கும் வந்த மனுஷகுமாரனே உம்மை துதிக்கிறேன். கண்ணீர் விட்டு அழுதவரே உம்மை துதிக்கிறேன். எங்களை விரோதிக்கிறவர் ஒருவரும் எதிர் பேசவும் எதிர்க்கும் கூடாத வாக்கையும் நாணத்தையும் எங்களுக்கு கொடுப்பவரே உம்மை துதிக்கிறேன். மிகவும் வியாக்குலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினவரே உம்மை துதிக்கிறேன். சர்வ பலமுள்ள தேவனுடைய வலது பாசத்தில் விற்றிருப்பவரே உம்மை துதிக்கிறேன். நீதி பரவமாயிருந்தவரே உம்மை துதிக்கிறேன். சிலுவையில் அறையப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். 3ஆம் நாள் எழுந்தவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுக்கு முன்பதாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் செய்களும் வாக்கிலும் வல்லமுள்ள தீர்க்கதரிசியாயிருந்தவரே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பவரே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். ஆதியிலே தேவனோடு இருந்தவரே உம்மை துதிக்கிறேன். உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உம்மை துதிக்கிறேன். மெய்யான ஒளியே உம்மை துதிக்கிறேன். உடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தவரே உம்மை துதிக்கிறேன். தேவனே, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டானதற்காக உம்மை துதிக்கிறேன். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை உம்மை துதிக்கிறேன். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே உம்மை துதிக்கிறேன். மேசியாவே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜாவே உம்மை துதிக்கிறேன். அற்புதத்தை செய்து நம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினவரே உம்மை துதிக்கிறேன். என் பிதாவின் வீட்டை வியாபார விடாக்காதிருங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். மனுஷருக்குள் இருப்பதை அறிந்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்திலிருந்து இறங்கினவரே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்திற்கு ஏறினவரே உம்மை துதிக்கிறேன். நித்திய ஜீவனை அடைமுடிக்கு உயர்த்தப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவரே உம்மை துதிக்கிறேன். சத்தியம் உள்ளவரே உம்மை துதிக்கிறேன். தேவனால் அனுப்பப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவன் தண்ணீரே உம்மை துதிக்கிறேன். நித்திய ஜீவகாலமாய் வருகிற நீரூற்றே உம்மை துதிக்கிறேன். ஆவியாயிருக்கிற தேவனே உம்மை துதிக்கிறேன். உலக ரட்சகரே உம்மை துதிக்கிறேன். கிரியை செய்து வருகிறவரே உம்மை துதிக்கிறேன். சொந்த பிதாவே உம்மை துதிக்கிறேன். நியாயம் தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்தவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவனுடையவராயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். வானத்திலிருந்து இறங்கி உலகத்திற்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே உம்மை துதிக்கிறேன். ஜீவ அப்பமே உம்மை துதிக்கிறேன். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். நித்திய ஜீவ வசனங்களை உடையவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். நல்லவரே உம்மை துதிக்கிறேன். தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். சத்தியம் உள்ளவரே உம்மை துதிக்கிறேன். உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவ ஒளியே உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். நானே வாசல் என்றவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தவரே உம்மை துதிக்கிறேன். நல்ல மெய்ப்பனே உம்மை துதிக்கிறேன். நித்திய ஜீவனை கொடுக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். உயிர்த்தெழுதலும் ஜீவனமாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். தேவகுமாரனாகிய கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். கண்ணீர் விட்டு அழுதவரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜாவே உம்மை துதிக்கிறேன். முடிவு பரியந்தம் அன்பு வைத்தவரே உம்மை துதிக்கிறேன். சீஷர்களின் கால்களை கழுவினவரே உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரும் போதகருமானவரே உம்மை துதிக்கிறேன். ஆவியிலே கலங்கியவரே உம்மை துதிக்கிறேன். ஒரு ஸ்தலத்தை எங்களுக்காக ஆயத்தம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறேன். நானே வழியும் சத்தியம் ஜீவனமாய் இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். நான் உங்களை துதித்தவர்களாக விடேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக என்றவரே உம்மை துதிக்கிறேன். மெய்யான திராட்சை செடியே உம்மை துதிக்கிறேன். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறேன். சத்திய ஆவியான தேற்றருவாளனே உம்மை துதிக்கிறேன். சகல சத்தியத்திற்குள் எங்களை நடத்துபவரே உம்மை துதிக்கிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்றவரே உம்மை துதிக்கிறேன்.
உலகத்தை ஜெயித்தவரே உம்மை துதிக்கிறேன். நீதியுள்ள பிதாவே உம்மை துதிக்கிறேன். முள்முடியும் சிவப்பங்கியும் தரித்தவரே உம்மை துதிக்கிறேன். நசனாகி இயேசுவே உம்மை துதிக்கிறேன். தாகமாய் இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தவரே உம்மை துதிக்கிறேன். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். வானத்திற்கு எப்படி எழுந்தள்ளி போனீரோ அப்படியே மறுபடியும் வருபவரே உம்மை துதிக்கிறேன். எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே உம்மை துதிக்கிறேன். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றியவரே உம்மை துதிக்கிறேன். உயர வானத்திலே அற்புதங்களையும் கால பூமியிலே ரத்தம் அக்கினி புகை காடாகிய அதிசயங்களையும் காட்டுபவரே உம்மை துதிக்கிறேன். சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும் என்றவரே உம்மை துதிக்கிறேன். தம்முடைய மரண பாதைகளின் கட்டை அவிழ்த்து தேவனால் எழுப்பப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். என் ஆத்மாவை பாதாளத்தில் விடையிலிருந்து தாவீதினால் முன்னுரைக்கப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவ மார்க்கங்களை தெரியப்படுத்துகிறவரே உம்மை துதிக்கிறேன். உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புபவரே உம்மை துதிக்கிறேன். இயேசுவே ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கிற தேவனே உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவருடைய தேவனே உம்மை துதிக்கிறேன். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரே உம்மை துதிக்கிறேன். சர்வாங்க சுகத்தை கொடுத்தவரே உம்மை துதிக்கிறேன். பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி ஆசீர்வதிப்பவரே உம்மை துதிக்கிறேன். சிலுவையில் அறையப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். மூளைக்கு தலைக்கல்லானவரே உம்மை துதிக்கிறேன். வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைக்குள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனே உம்மை துதிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததற்காக உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியே உம்மை துதிக்கிறேன். கர்த்தருடைய தூதனை அனுப்பி சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தவரே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறவரே உம்மை துதிக்கிறேன். இயேசுவை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தியவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறேன். எல்லா உபத்திரங்களிலும் விடுவித்தவரே உம்மை துதிக்கிறேன். கிருபையும் ஞானத்தையும் அருளியவரே உம்மை துதிக்கிறேன். ஜனங்கள் எகிப்திலே பலகி பெருகினதற்காக உம்மை துதிக்கிறேன். ஜீவ வாக்கியங்களை தந்தவரே உம்மை துதிக்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாயிருக்கிறது என்றவரே உம்மை துதிக்கிறேன். இயேசுவாகிய கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். பட்சபாதம் இல்லாதவரே உம்மை துதிக்கிறேன். சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறினவரே உம்மை துதிக்கிறேன். நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணம் ஆக்குகிறவராயும் சுற்றி திரிந்தவரே உம்மை துதிக்கிறேன். மூன்றாம் நாளில் தேவனால் எழுப்பப்பட்டவரே உம்மை துதிக்கிறேன். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதியே உம்மை துதிக்கிறேன். விசுவாசிக்கிற எனக்கு வரத்தை அனுகிரகம் பண்ணினவரே உம்மை துதிக்கிறேன். ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை புறஜாதியாருக்கும் அருளி செய்தவரே உம்மை துதிக்கிறேன். முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டதற்காக உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலுக்கு இரட்சகரான இயேசுவே உம்மை துதிக்கிறேன். ரட்சிப்பின் வசனமே உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றியவரே உம்மை துதிக்கிறேன். ஜாதிகளுக்கு ஒளியே உம்மை துதிக்கிறேன். வானத்திலிருந்து மலைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் எனக்கு தந்தவரே உம்மை துதிக்கிறேன். ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எங்கள் இருதயங்களை நிரப்பினவரே உம்மை துதிக்கிறேன். இருதயங்களை அறிந்திருக்கிற தேவனே உம்மை துதிக்கிறேன். இருதயங்களை சுத்தமாக்கினவரே உம்மை துதிக்கிறேன். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்தியவரே உம்மை துதிக்கிறேன். உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறேன். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளாதவரே உம்மை துதிக்கிறேன். மனுஷர் ஜாதியான சகல ஜனங்களையும் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணினவரே உம்மை துதிக்கிறேன். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறேன். தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட சபைக்காக உம்மை துதிக்கிறேன். ஒளியின் மகிமையே உம்மை துதிக்கிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலில் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவரே உம்மை துதிக்கிறேன். என்னை ஆட்கொண்டவரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன்.
மாம்சத்தின்படி தாவதின் சந்ததியில் பிறந்தவரே துதிக்கிறேன். தேவனுடைய சுதனே துதிக்கிறேன். மரித்தோர்ந்து உயிர் திறந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனே துதிக்கிறேன். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பவரே துதிக்கிறேன். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் கெடுதலுக்கு நித்திய ஜீவனை அளிப்பவரே துதிக்கிறேன். சத்திய பரரே துதிக்கிறேன். இலவசமாய் தேவனுடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டதற்காக துதிக்கிறேன். விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குபவரே துதிக்கிறேன். கிருபாதார பலியே துதிக்கிறேன். புறஜாதிகளுக்கும் தேவனே துதிக்கிறேன். இல்லாதவர்களை இருக்கிறவை போல் அழைக்கிறவரே துதிக்கிறேன். என்னுடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டோம் நான் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டு இருக்கிறவரே துதிக்கிறேன். என்மேல் வைத்த அன்புக்காக துதிக்கிறேன். அப்பா பிதாவே துதிக்கிறேன். புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்தவரே துதிக்கிறேன். பலவீனங்களில் எனக்கு உதவி செய்யும் ஆவியானவரே துதிக்கிறேன். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எனக்காக வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே துதிக்கிறேன். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவரே துதிக்கிறேன். முதற் பேரானவரே துதிக்கிறேன். என்னென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவனே துதிக்கிறேன். நியாய பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறவரே துதிக்கிறேன். தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பளராயிருக்கிறவரே துதிக்கிறேன். வெற்றுண்டு போனவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு வல்லவராயிருக்கும் தேவனே துதிக்கிறேன். சகலமும் உம்மாலும் உம்மூலமாயும் உமக்காகவும் இருப்பதற்காக துதிக்கிறேன். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்றவரே துதிக்கிறேன். தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருப்பதற்காக துதிக்கிறேன். மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளவர் மேலும் ஆண்டவராயிருக்கும் கிறிஸ்துவே துதிக்கிறேன். மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறவரே துதிக்கிறேன். பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே துதிக்கிறேன். ஈசாயின் வேறும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழுப்பினவரே துதிக்கிறேன். நம்பிக்கையும் தேவனே துதிக்கிறேன். விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் எங்களை நிரப்புகிறவரே துதிக்கிறேன். சமாதானத்தின் தேவனே துதிக்கிறேன். என்னை அழைத்த உண்மையுள்ள தேவனே துதிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற எனக்கோ அது தேவபரனாய் இருக்கிறதுக்காக துதிக்கிறேன். எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவபரனும் தேவ ஞானமாயிருப்பதற்காக துதிக்கிறேன். ஞானமும் நீதியமும் பரிசுத்தமும் மீட்புமானவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையின் கர்த்தரே துதிக்கிறேன். தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்திருக்கிறவரே துதிக்கிறேன். அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே துதிக்கிறேன். நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே துதிக்கிறேன். இருளில் மறைந்திருக்கிறவர்களை வெளியரங்கமாக்கி இருதயின் யோசனைகளை வெளிப்படுத்துகிறவரே துதிக்கிறேன். என்னையும் தமது வல்லமையினாலே எழுப்புகிறவரே துதிக்கிறேன். பிதாவாகிய ஒரே தேவனே துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே துதிக்கிறேன். கண்மலையாகிய கிறிஸ்துவே துதிக்கிறேன். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்பதற்காக துதிக்கிறேன். கிறிஸ்து தலையாயிருப்பதற்காக துதிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவனே துதிக்கிறேன். தேவன் தமது சித்தத்தின்படி அவையங்கள் ஒவ்வொன்றையும் சரிவுகளை வைத்ததற்காக துதிக்கிறேன். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்துவோம் என்ற வார்த்தைக்காக துதிக்கிறேன். மறு பாஷைக்காரனாலும் மறு உதிரக்காலும் ஜனங்களிடத்தில் பேசும் கர்த்தரே துதிக்கிறேன். சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறவரே துதிக்கிறேன். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி எனது பாவங்களுக்காக மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின் உயிர்த்தெழுந்தபடியால் உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவதற்காக உம்மை துதிக்கிறேன். தேவனே என் சகலத்திலும் சகலமாயிருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். நமது சித்தத்தின்படியே விதைக்கு மேனியை கொடுக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். உயிர்ப்பிக்கிற ஆவியான பிந்தின ஆதாமாகி இயேசுவே உம்மை துதிக்கிறேன். வானத்திலிருந்து வந்த கர்த்தரே துதிக்கிறேன். கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவினாலே எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனே துதிக்கிறேன். கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் கிருபை என்னுடனே இருப்பதற்காக துதிக்கிறேன். இரக்கங்களின் பிதாவே துதிக்கிறேன். சகலவிதமான ஆறுதலின் தேவனே துதிக்கிறேன். மரித்தோரை எழுப்புகிற தேவனே துதிக்கிறேன். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்
என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி என்னை அபிஷேகம் பண்ணின தேவனே உம்மை துதிக்கிறேன். என்னை முத்தரித்து என்னுடைய இருதயத்தில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் என்னை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் என்னை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனை என்னை துதிக்கிறேன். புது உடன்படிக்கை ஊழியக்காரராயிருக்கும்படி என்னை தகுதி உள்ளவராக்கிறவரே என்னை துதிக்கிறேன். மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுவதற்காக என்னை துதிக்கிறேன். புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவதற்காக என்னை துதிக்கிறேன். தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் இருக்கிறதற்காக என்னை துதிக்கிறேன். என்னை ஆயத்தப்படுத்தும் தேவனை துதிக்கிறேன். எனக்கு ஆவி என்னும் அச்சாரத்தை தருபவரே துதிக்கிறேன். பாவம் அறியாத அவரை எனக்காக பாவம் ஆக்குவதற்காக துதிக்கிறேன். நான் சீர்ந்துள்ள தேவனுடைய ஆலயமாய் இருப்பதற்காக துதிக்கிறேன். நாங்கள் உம்முடைய குமாரரும் குமாரத்தினமாய் இருப்பதற்காக துதிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள கர்த்தரே துதிக்கிறேன். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனே துதிக்கிறேன். தேவனுக்கேற்ற துக்கம் ரட்சிப்புக்கு ஏதுவான மனத்திருத்தலை உண்டாக்குவதற்காக உம்மை துதிக்கிறேன். அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்களை எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ண உடையவர்களாய் இருக்க பண்ணுபவரை உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு சகலவித கிருபையை பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு விதையை அழித்து அதை பெருக பண்ணி எங்கள் நீதி விளைச்சலை வர்த்திக்க செய்கிறவரே துதிக்கிறேன். தேவன் அருளையே சொல்லி முடியாத ஈவுக்காக துதிக்கிறேன். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவர்களால் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவர்களாய் இருப்பதற்காக துதிக்கிறேன். எங்கள் விசுவாசத்தை திருப்தியாக்குபவரே துதிக்கிறேன். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்கிற வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறேன். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனை துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவானவரே துதிக்கிறேன். என் கிருபை உனக்கு போதும் என்றவரே துதிக்கிறேன். பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்றவரே துதிக்கிறேன். தேவனுடைய வல்லமையினால் உழைத்திருக்கிறவரே துதிக்கிறேன். அன்புக்கும் சமாதானத்திற்கும் காரணனாகிய தேவனை துதிக்கிறேன். என்னை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவித்தவரே துதிக்கிறேன். சுவிசேஷத்தை வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறேன். கிருபையால் அழைத்த தேவனை துதிக்கிறேன். மனுஷனிடத்தில் பட்சபாதம் இல்லாத தேவனை துதிக்கிறேன். பலப்படுத்துகிறவரை துதிக்கிறேன். எங்களுக்கு ஆவியை அளித்து எங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவரை துதிக்கிறேன். விசுவாச மார்க்கத்தால் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருப்பதற்காக துதிக்கிறேன். விசுவாச மார்க்கத்தால் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுவதற்காக துதிக்கிறேன். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறேன். கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வந்ததற்காக உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததியை ஏற்படுத்தியவரே துதிக்கிறேன். ஒருவராகிய தேவனை துதிக்கிறேன். கிறிஸ்து இயேசுக்கு ஒன்றாக இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். நாங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரையும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரமாய் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். மேலான எருசலேமை தந்தவரே துதிக்கிறேன். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறுவதற்காக உம்மை துதிக்கிறேன். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அருவான் என்கிற வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசுடைய அச்சடையாளங்களுக்காக உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை உம்மை துதிக்கிறேன். உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டதற்காக உம்மை துதிக்கிறேன். என்னை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவானவரே உம்மை துதிக்கிறேன். ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை எங்களுக்கு தந்தல்லுகிறவரே உம்மை துதிக்கிறேன். எல்லா துறைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்திற்கும் இம்மையில் மாற்றமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாய்
உயர்ந்திருக்கிறவரே துதிக்கிறேன். உன்னதங்களில் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறவரே துதிக்கிறேன். எல்லாவற்றையும் தம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படித்தவரே துதிக்கிறேன். எல்லாவற்றால் நிரப்புகிறவரே துதிக்கிறேன். சரீரமான சபைக்கு தலையாய் இருப்பவரே துதிக்கிறேன். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மறித்தவராயிருந்த எங்களை உயிர்ப்பித்தீரே துதிக்கிறேன். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே துதிக்கிறேன். கிறிஸ்து இயேசுக்குள் என்னை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்கார செய்பவரே துதிக்கிறேன். கிறிஸ்து இயேசுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானதற்காக துதிக்கிறேன். எங்களுடைய சமாதானக்காரராகி இருத்திரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்தவரே துதிக்கிறேன். சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை நம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்தவரே துதிக்கிறேன். பகையை சிலுவினால் கொன்று அதனாலே இருந்திருந்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினவரே துதிக்கிறேன். ஒரே ஆவினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை மூலமாய் பெற்றிருக்கிறதற்காக துதிக்கிறேன். பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்திற்கும் நாமக்காரனரே துதிக்கிறேன். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எங்களுக்குள்ளே கிரியை செய்கிறவரே துதிக்கிறேன். உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தவரே துதிக்கிறேன். எங்களை நற்கிரியை தொடங்கினவரே துதிக்கிறேன். தேவனும் ரூபமாயிருந்தவரே துதிக்கிறேன். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபப்படுத்து மனுஷர் சாயலானவரே துதிக்கிறேன். மனுஷர் ரூபமாய் காணப்பட்டு மரணம் பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினவரே துதிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசுவை உயர்த்தின தேவனே துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் முடங்குவதற்காக துதிக்கிறேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவரே துதிக்கிறேன். எங்கள் குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறதற்காக துதிக்கிறேன். எங்கள் அற்பமான சரீரத்தை நம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துபவரே துதிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே துதிக்கிறேன். நம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்கும் மகிமை நிறைவாக்குபவரே துதிக்கிறேன். ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினதற்காக துதிக்கிறேன். இருளின் அதிகாரத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி நமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தின தேவனே துதிக்கிறேன். அதர்சனமான தேவனுடைய கர்சரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவரே துதிக்கிறேன். எல்லாவற்றிலும் முந்தினவரே துதிக்கிறேன். எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதல் பேருமானவரே துதிக்கிறேன். சிலுவையில் வெற்றி சிறந்தவரே துதிக்கிறேன். எல்லாரிலும் எல்லாருமாய் இருக்கிற கிறிஸ்துவே துதிக்கிறேன். இனிவரும் கோபாக்கி நின்று எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிற இயேசுவே துதிக்கிறேன். எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிறவரே துதிக்கிறேன். நீதியை சரிகட்டவராய் இருக்கிற கர்த்தரே துதிக்கிறேன். எங்களை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்த தேவனே துதிக்கிறேன். ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வரப்போகும் கர்த்தரே துதிக்கிறேன். எங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்பவரே துதிக்கிறேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதர்சனமுள்ள ராஜனுமாய் இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் சித்தமுள்ளவராய் இருக்கிறவரே துதிக்கிறேன். மாம்சத்தில் வெளிப்பட்டவரே துதிக்கிறேன். ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டவரே துதிக்கிறேன். தேவ தூதர்களால் காணப்பட்டவரே துதிக்கிறேன். புறச்சாதிக்கத்தில் பிரசங்கிக்கப்பட்டவரே துதிக்கிறேன். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டவரே துதிக்கிறேன். மகிமையில் எடுத்துக்கொள்ளப்பட்டவரே துதிக்கிறேன். நித்தியானந்தம் உள்ள ஏக சத்ராதிபதியே துதிக்கிறேன். ராஜாதி ராஜாவே துதிக்கிறேன். கர்த்தாதி கர்த்தாவே துதிக்கிறேன். சாவாமை உள்ளவரே துதிக்கிறேன். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே துதிக்கிறேன். நான் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் எனக்கு சம்பந்தமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவனே உம்மை துதிக்கிறேன். எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறதுக்காக தேவனே துதிக்கிறேன். மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினதற்காக துதிக்கிறேன். தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்துவே துதிக்கிறேன்.
துதிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறதற்காக துதிக்கிறேன். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தரே துதிக்கிறேன். எனக்கு துணையாகிய நின்ற கர்த்தாவே துதிக்கிறேன். எல்லா தீமின்றும் என்னை ரட்சித்து நம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுகிறவரே துதிக்கிறேன். பொய்யுரையாத தேவனே உம்மை துதிக்கிறேன். மகா தேவனே உம்மை துதிக்கிறேன். நமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் கொடுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குவதனாலும் என்னை ரட்சித்தவரே உம்மை துதிக்கிறேன். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசியின் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவனே துதிக்கிறேன். சர்வத்திற்கும் சுதந்திரவாளியே துதிக்கிறேன். மகிமையின் பிரகாசமே துதிக்கிறேன். சர்வத்தையும் நம்முடைய வல்லமுள்ள வசனத்தினாலே தாங்குபவரே துதிக்கிறேன். தேவ தூதரை பார்க்கலாம் விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டவரே துதிக்கிறேன். முதல் பேரானவரே, உலகத்தில் பிரவேசிக்க செய்தவரே துதிக்கிறேன். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திவாரப்படுத்தினேன். வானங்கள் உங்களுடைய கரத்தின் கிரியைகளாயிருப்பதற்காக துதிக்கிறேன். மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்ட இயேசுவே துதிக்கிறேன். ரட்சிப்பின் அதிபதியே துதிக்கிறேன். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை நமது மரணத்தினாலே அழித்தவரே துதிக்கிறேன். ஜீவன் காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணினவரே துதிக்கிறேன். இரக்கமும் உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே துதிக்கிறேன். சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறவரே துதிக்கிறேன். அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறேன். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியரே துதிக்கிறேன். தாம் பூரண ஆன பின்பு நமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமானவரே துதிக்கிறேன். நித்திய பிரதான ஆசாரியரே துதிக்கிறேன். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் ஆவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற பிரதான ஆசாரியரே உம்மை துதிக்கிறேன். மத்தியஸ்தரே துதிக்கிறேன். எங்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து எங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருக்கிறவரே துதிக்கிறேன். வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்ட கிறிஸ்துவே துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருப்பதற்காக துதிக்கிறேன். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவே துதிக்கிறேன். பட்சிக்கிற அக்னியாயிருக்கிற தேவனே துதிக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கை விடுவதில்லை என்றவரே துதிக்கிறேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே துதிக்கிறேன். நித்திய உடன்படிக்கை ரத்தமே துதிக்கிறேன். யாவருக்கும் சம்மதமாய் கொடுக்கிறவரே துதிக்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் மரத்திலிருந்து உண்டாகி ஜோதியும் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருவதற்காக துதிக்கிறேன். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள் என்றவரே துதிக்கிறேன். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்கிற வார்த்தைக்காக துதிக்கிறேன். மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவராயிருக்கிற கர்த்தாவே துதிக்கிறேன். நான் பரிசுத்தர் ஆகிய நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிற வார்த்தைக்காக துதிக்கிறேன். பட்சபாதம் இல்லாமல் அவனுடைய கிரிகளின்படி நியாயம் தீர்க்கிறவரே துதிக்கிறேன். என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவவசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே நான் மறுபடியும் ஜெனிபிக்கப்பட்டிருப்பதற்காக துதிக்கிறேன். தயவுள்ள கர்த்தாவே துதிக்கிறேன். எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவரே துதிக்கிறேன். ஜீவ வார்த்தையே துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிப்பதற்காக துதிக்கிறேன். எங்கள் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியே துதிக்கிறேன். எங்கள் பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறவரே துதிக்கிறேன். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்கள் இருக்கிறவர் பெரியவானாய் இருப்பதற்காக துதிக்கிறேன். மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறவரே துதிக்கிறேன். வலுவாதபடி எங்களை காக்கிறவரே துதிக்கிறேன். மகிமுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட எங்களை மாசத்தவராய் மிகுந்த வளமுள்ளவரே துதிக்கிறேன். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும்
கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவர்களே கைக்குள்ளவர்களும் பாக்கியவான் என்கிற வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறேன். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வவல்லமையுள்ள கர்த்தரே உம்மை துதிக்கிறேன். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாயிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். மரித்தும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திருவுருளை உடையவரே உம்மை துதிக்கிறேன். 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தினால் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்துகளின் விளக்குகளின் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றவரே துதிக்கிறேன். முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவரே துதிக்கிறேன். மரண பரியந்தம் உண்மையாயிருந்தால் ஜீவக்கிடத்தை தருவேன் என்றவரே துதிக்கிறேன். இருபுறமும் கருப்புள்ள பட்டயத்தை உடையவரே துதிக்கிறேன். பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகளை உடையவரும் ஒருவரும் கூட்டப்படாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கப்படாதபடிக்கு கூட்டுகிறவருமாயிருக்கிறவரே துதிக்கிறேன். திறந்த வாசலை எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறவரே துதிக்கிறேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனே என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்றவரே துதிக்கிறேன். உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியமாயிருக்கிற ஆமேன் என்பவரே துதிக்கிறேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தின் என்னோட உட்காரும்படிக்கு அருள் செய்வன் என்பவரே துதிக்கிறேன். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரே துதிக்கிறேன். மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராயிருக்கிற கர்த்தாவே துதிக்கிறேன். சகலமும் சிருஷ்டித்தவரே துதிக்கிறேன். யூதா திருத்து சிங்கமும் தாவீது வேறுமானவரே துதிக்கிறேன். எங்கள் தேவனுக்கு முன்பதாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினவரே துதிக்கிறேன். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராயிருக்கிறவரே துதிக்கிறேன். வானத்தையும் அதில் உள்ளவைகளையும் பூமியும் அதில் உள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருமானவரே துதிக்கிறேன். உமது மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிற தேவனே துதிக்கிறேன். பரிசுத்தவான்களின் ராஜாவே துதிக்கிறேன். இருந்தவரும் இருக்கிறவரும் பரிசுத்தருமாகிய தேவனே துதிக்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே துதிக்கிறேன். கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவாயிருக்கிறவரே துதிக்கிறேன். நாயின் திருப்பு கொடுக்கும் வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரே துதிக்கிறேன். அல்லேலூயா உம்மை துதிக்கிறேன். ராஜ்யபாரம் பண்ணுகிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே துதிக்கிறேன். உண்மையும் சத்தியம் உள்ளவரே துதிக்கிறேன். நீதியாய் நியாயத்திற்கு யுத்தம் பண்ணுகிறவரே துதிக்கிறேன். அக்னி ஜுவாலை போன்ற கண்களை உடையவரே துதிக்கிறேன். தேவனுடைய வார்த்தை என்கிற நாமத்திற்காக துதிக்கிறேன். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றவரே துதிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே துதிக்கிறேன். பிரகாசமுள்ள விடிவெளி நட்சத்திரமே துதிக்கிறேன். சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே துதிக்கிறேன். அன்பானவர்களே, இந்த உண்மை துதிப்பு என்ற துதியை உங்கள் ஜெப நேரங்களிலே பயன்படுத்துங்கள். உங்கள் வீடுகளிலே போட்டு நீங்கள் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மட்டுமல்ல, இது முதல் பாகம். அடுத்த பாகத்தை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். விரைவில் அந்த புத்தகமும் ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து மல்கியா வரை எழுதி கொண்டிருக்கிறேன். பழைய ஏற்பாடு புத்தகம் முழுவதும் சீக்கிரமாய் அது வெளியே வர உங்கள் ஜெபங்களின் நிறைவுகளை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.